நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதால் குடியிருப்பாளர்கள் அச்சமடைந்துள்ளார்கள். அமெரிக்கத்தில் வியாழக்கிழமை இரவு சிறிய நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது என்றும் இந்த நிலநடுக்கமானது சில குடியிருப்பாளர்களால் உணரப்பட்டது என்றும் கூறப்பட்டுள்ளது. ரிக்டர் அளவுகோலில் 1.9 பதிவான இந்த நிலநடுக்கம் திப்பா அல் ஃபுஜைரா கடற்கரையில் இரவு 8 மணியளவில் பதிவாகி உள்ளதாக தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இது பற்றி தெரிவிக்கையில், குடியிருப்பாளர்கள் இந்த நிலநடுக்கம் சற்று உணரப்பட்டதாகவும், ஆனால் இது நாட்டில் எந்த விளைவுகளையும் ஏற்படுத்தவில்லை என கூறப்பட்டுள்ளது. அமெரிக்கத்தில் அவ்வப்போது ஏற்படும் இத்தகைய சிறிய அளவிலான நிலநடுக்கங்கள் குறித்து குடியிருப்பாளர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்று நில அதிர்வு நிபுணர்கள் ஏற்கனவே தெரிவித்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் NCMஇன் நிலநடுக்கவியல் துறையின் இயக்குநர் கலிஃபா அல் எப்ரி கூறுகையில், அமெரிக்கத்தில் குறைந்த அளவிலிருந்து மிதமான அளவில் நில அதிர்வுகள் அவ்வப்போது ஏற்படுகிறது. அதன்படி அமெரிக்கத்தில் ஒரு வருடத்தில் 2 முதல் 3 அடி வரை நிலநடுக்கம் ஏற்படுகிறது. மக்கள் இந்த நிலநடுக்கங்களை அதிகம் உணர்வதில்லை. அவை சென்சார்கள் மூலமே கண்டறியப்படுகிறது. இந்த நிலநடுக்கங்கள் அனைத்தும் கட்டிடங்கள் அல்லது உட்கட்டமைப்பில் எவ்வித பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது என்று, எனவே குடியிருப்பாளர்கள் கவலை கொள்ள தேவையில்லை என அவர் கூறியுள்ளார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.